திருக்குறள்ல ஒழுக்கமுடைமை அதிகாரம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதுக்கு பொருள், ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம் மட்டும்தான். அதனால உயிரை விட பெருசா ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொற்பொருள், விழுப்பம்க்கு பொருள் சிறப்பு, ஓம்பப்படும்க்கு பொருள் காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு, ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. செகண்ட் ஒன், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஒழுக்கத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நம்ம பாதுகாக்கணும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்து பொருள் விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு, காக்க வியங்கோல் வினைமுற்று, பரிந்து தெரிந்து வினையச்சங்கள். பரிந்தோம்பி பிரித்து எழுதுக, பரிந்து பிளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து பிளஸ் ஓம்பி. நெக்ஸ்ட் ஒன், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவர் மட்டும்தான் உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவங்க இழிகுடியினர். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குடிமைக்கு பொருள் உயர்குடி, இழுக்கம்க்கு ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு, இழிந்த பிறப்புக்கு பெயரெச்சம். ஃபோர்த் ஒன், மரப்பினும் மோத்து கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். படித்த படிப்பு மறந்தாலும் அதை திரும்ப நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். அதுவே ஒழுக்கம் குறைஞ்சதுன்னா மொத்த குடிப்பிறப்பும் கெட்டு போகும். கெடும்க்கு இலக்கண குறிப்பு, செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர், மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். ஃபிஃப்த் ஒன், அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிக்காது. அது மாதிரியே ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காது. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருக்கு பொருள் பொறாமை, ஆக்கம் செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் வினையால் நெய்யும் பெயர். இந்த திருக்குறள் ஓமை அணிக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் ஒன், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறி போனா என்னென்ன பிரச்சனை வருங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க அந்த ஒழுக்க நெறியிலிருந்து தவறாம கரெக்டா ஒழுக்கமா இருப்பாங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் மனவலிமை உடையோர், ஏதம் குற்றம். இலக்கண குறிப்பு, உறவோர்க்கு வினையால் நெய்யும் பெயர். செவன்த் ஒன், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவங்க மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியையும் அடைவாங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவர் அடைவர். இலக்கண குறிப்பு, எய்தா பழிக்கு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. பகுப்பத உறுப்பிலக்கணம் பிரிக்கிறது. எய்துவர்க்கு எய்து பிளஸ் இவ்வு பிளஸ் அர். எய்த் ஒன், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் எப்பவுமே நன்மையை கொடுக்கும், தீயொழுக்கம் எப்பவுமே துன்பத்தை மட்டுமே கொடுக்கும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைக்கு பொருள் துன்பம், வித்து விதை. இலக்கண குறிப்பு, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். நைன்த் ஒன், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்ல ஒழுக்கமா வாழ்றவங்க வாய் தவறி கூட ஒரு தீமை தர சொற்களை சொல்ல மாட்டாங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒல்லாவே பொருள் இயலாவே. இலக்கண குறிப்பு, சொலல் தொழிற்பெயர். லாஸ்ட் ஒன், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உலகத்தோடு பொருந்தி வாழ முடியலன்னா அவங்க கல்லாதவராங்க தான் கருதுவாங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். சொற்பொருள், உலகம்க்கு பொருள் உயர்ந்தோர், ஒட்ட
பொருந்த. ஒழுகல், நடத்தல், வாழ்தல்.